டே 67 ஆஃப் 100 டேஸ் சேலஞ்ச். ஸோ மார்னிங் வேக்கப் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு எம்ப்டி ஸ்டொமக்கில வெயிட் தான் செக் பண்ணேன். நேத்து கம்பேர் பண்ணுறதுக்கு இன்னைக்கு வெயிட் வந்து 550 கிராம்ஸ் லூஸ் ஆயிருக்கு. 70 டச் பண்ணிட்டேன். தென் வந்து ஃபஸ்ட்டு வந்து எம்ப்டி ஸ்டொமக்கில ஓவர் நைட் சோக் பண்ணியிருந்த ஜீரா வாட்டர் எடுத்திருந்தேன். தென் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து 2 ஆப்பிள் எடுத்திருந்தேன். வேறு எதுவும் சாப்பிடல. பிரேக்ஃபாஸ்ட் லைட்டா தான் எடுத்துக்கிட்டேன். தென் இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து ஒரு சக்கரவள்ளி கிழங்கு பாயில் பண்ணது. அது கூட கொஞ்சமா அவரைக்காய் கூட்டு, 2 பாயில்டு எக் ஒயிட்ஸ் எடுத்திருந்தேன். தென் ஈவினிங் வந்து வாக்கிங் போயிருக்கணும். பட் இங்க சென்னையில சரியான மழை. ஸோ நாங்க இருக்கிற ஏரியால மழையா இருந்தனால நான் வந்து வாக்கிங் எதுவுமே போகல. ஸ்ட்ரெய்ட்டா டின்னர் தான். ஸோ பிஃபோர் 7:30க்கு வந்து டின்னர் எடுத்துக்கிட்டேன். டின்னருக்கு வந்து ஒரு ஒயிட் பேட்டர் தோசையில வந்து ஒரே ஒரு தோசை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ப்ளஸ் அது கூட வந்து தக்காளி சட்னி எடுத்திருந்தேன். ஓவரால் இன்னைக்கு ஃபுல்லா இதுதான் சாப்பிட்டேன். அண்ட் ஹேபிட்ஸ் வந்து நான் வாக்கிங் மட்டும் தான் பண்ணல. மத்தபடி எல்லா ஹேபிட்டுமே கரெக்ட்டா பண்ணியாச்சு. அண்ட் இதில வந்து வெயிட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.